ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நான் செய்ய போகிறது சுக்கு மல்லி காஃபி. வாங்க அதுக்கு என்னென்ன தேவை அப்படின்னு பார்த்துருவோம். மல்லி 2 டேபிள் ஸ்பூன், மிளகு 1 டீஸ்பூன், சுக்கு இங்கே பாருங்கள் இந்த மாதிரி ஒரு துண்டு. இதை இந்த மாதிரி வச்சுருந்தோம்னா உங்களால் வறுக்க முடியாது, அதனால் நம்ம தட்டி வச்சுருக்கேன். 2 ஏலக்காய். வாங்க இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இதெல்லாம் வறுத்துக்குவோம். பார்த்திங்கன்னா சுக்கு மல்லி காஃபி உங்களுக்கு கோல்டு இருக்கும் போது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி தலைவலிக்கும் போது, காஃப் இருக்கும் போது இதை நல்லா குடிக்கலாம். இந்த குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரலாம் எல்லாருமே இதை குடிக்கலாம். இது மாதிரி லைட்டாக வறுத்துக்குவோம். இது பாருங்கள், இது நல்லா வறுத்தாச்சு. இப்போ இதை ஆஃப் பண்ணிடலாம். இது காஃபிக்கு கலந்துக்கு பனங்கற்கண்டு இல்லைன்னா கருப்பட்டி போட்டுக்கிட்டா நல்லாயிருக்கும். இப்போ இதை ஆறுனோனையும் அரைச்சிடலாம். இந்த மாதிரி நல்லா அரைச்சிக்கோங்க. பனங்கற்கண்டு கிடச்சிதுன்னா இதோட கூட அரைச்சி நீங்கள் ஸ்டோர் பண்ணி எடுத்து வைக்கிறதுக்கு வச்சுக்கலாம். இப்போ 2 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். இதில் இப்போ 1.5 டேபிள் ஸ்பூன் பொடி போட்டிருக்கோம். இப்போ நான் பனங்கற்கண்டு சேர்த்து அரைக்கல, அதனால் இதுக்கு தேவையானது இப்போ சேர்த்துக்கிறேன். நீங்கள் கருப்பட்டி இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. இது ரெண்டில் எது இருந்தாலும் சேர்த்துக்கலாம். இது இல்லைன்னா வெல்லம் சேர்த்துக்கோங்க. அதுதான் உடம்புக்கு ரொம்ப நல்லது. இப்போ நான் இதில் என்னோடய ஸ்டைலுக்கு கொஞ்சம் சீரகம் சேர்த்துக்கிறேன். ஏன்னா சீரகம் உடம்புக்கு ரொம்ப நல்லது. நீங்கள் கற்பூரவள்ளி இலை இல்லை அது ஓமவள்ளி இலைம்பாங்க, அது இருந்தாலும் அது ஒரு இலை சேர்த்துக்கலாம். ஏன்னா இது உங்களுக்கு கோல்ட் அண்ட் காஃப் இருக்கையில் ரொம்ப நல்லது. இல்லை தலைவலிக்கும், சில பேர் ரொம்ப நேரம் தூங்கி எந்திரிச்சிட்டாங்கன்னா தலைவலிக்குது அப்படிம்பாங்க, அதுக்கெலாம் இது ரொம்ப நல்லது. இது கொதிக்கட்டும். பாருங்க நல்லா கொதிக்குது. இது நல்லா சிம்லேயே வச்சு நல்லா கொதித்ததுக்கப்புறம் நம்ம இப்போ வடிகட்டிக்கலாம். சுக்கு மல்லி காஃபி ரெடி. நீங்களும் உங்கள் வீட்டில் இதை செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.